ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன்ஸோட ரிலீஸ் ஆன படம் தான் புஷ்பா பார்ட் 1 த ரைசஸ். ஸோ நாங்கள் என்ன பண்ணோம், ஃபேமிலியாக சினிபாலிஸில் டிக்கெட் புக் பண்ணி டிக்கெட் 3ல் எங்களுக்கு வந்து டிக்கெட் கிடச்சிது. ஸோ நாங்கள் உள்ளே போன உடனே மூவி வந்து ஸ்டார்ட் ஆச்சு. அதில் அல்லு அர்ஜுன் வந்து இன்ட்ரொடக்ஷன் சீன் வேறு லெவலில் இருந்துச்சு. அதுக்கப்புறமா பண்ணிட்டீங்கன்னா அவர் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த படத்தை வந்து பார்த்துட்டு இருக்கும்போது நல்லாவே ஃபஸ்ட் ஹாஃப் வந்து ரொம்ப கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே போச்சு. 1 ஹவர் கழிச்சு தான் ஹீரோயின் இன்ட்ரொடக்ஷனை கொடுக்குறாங்க. அப்புறம் சமந்தாவோட ஐட்டம் சாங், அப்புறமா ஒரு இன்டர்வல் பிளாக்கில் நாங்கள் அப்படியே போயிட்டு பாப்கார்ன் ஒன்று ஆர்டர் பண்ணோம். அந்த காம்போ பாப்கார்ன் ஆர்டர் பண்ணி வந்த உடனே அது கையில் அப்படியே கொடுத்தாங்க. ஸோ 2 லார்ஜ் பாப்கார்ன், 1 லார்ஜ் பெப்சி பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. சாப்பிட்டு பார்க்கும்போது அந்த அளவுக்கு அந்த சத்தியம் பாப்கார்ன் மாதிரி இல்லை. அப்படியே செகண்ட் ஹாஃப் வந்துச்சு. செகண்ட் ஹாஃபில் எல்லாமே போன பிறகு ஃபகத் ஃபாசில் வந்தார். ஃபகத் ஃபாசிலுக்கும் அல்லு அர்ஜுனுக்கும் ஒரு ஃபைட் நடக்குது. அதோட அந்த பாட்டு வந்து க்ளோஸ் பண்ணுறாங்க. ஃபஸ்ட் படம் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா தான் இருந்துச்சு. டியூரேஷன் 3 ஹவர்ஸ் இருந்துச்சு. ஸோ நீங்களும் இந்த படம் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா புக் பண்ணி தேட்டரில் போய் பாருங்கள். எக்ஸ்பீரியன்ஸாக ரொம்ப சூப்பராக இருக்கும். தேங்க்யூ ஸோ மச்.